ஹாய் காய்ஸ், வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் டெய்லி டிலைட்ஸ் பை சுமதி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சட்னி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். இது ஒரு மூலிகை சட்னி, அப்பக்கோவை தழை. இந்த மூலிகை தழை வச்சு தான் உங்களுக்கு சட்னி அரைச்சி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முதல்ல கடாயில் ஆயில் ஊற்றிக்கணும். இதில் கடலைப்பருப்பு, உளுந்து போட்டு சிவக்க வறுக்கணும். அப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகாய், பூண்டு, இஞ்சி போட்டு வணக்கணும். அப்பக்கோவை தழை, அடுத்தது அப்பக்கோவை தழை போட்டு வணக்கணும். இது சீரகம், மிளகு, கொத்தமல்லி, புளி, தேங்காய் போட்டு நல்லா வணக்கணும். இதில் உப்பு போட்டு அரைக்கவும். சட்னி ரெடிங்க. உங்களுக்கு சளி பிடித்திருந்தால் இந்த மூலிகை வைத்து ஒரு முறை சட்னி அரைச்சி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.